மாயா, நீ யாராக போறன்னு கண்ணிலேயே தெரியுது. ஒரு வகையில நீயும் நானும் ஒண்ணுதான். நான் உனக்கு எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்துருக்கேன். பயப்படாத. உனக்காக நான் இருந்தேன். எப்படி நீ என்னை இந்த மாதிரி ஏமாத்தலாம்? இதுல இருந்து உயிரோட தப்பிக்க உனக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. எங்க அவன்? உனக்கு ஒரு போல் வேணும்னா உனக்கு அது கிடைக்கும். என் இடத்த பிடிக்க நினைச்சா உன் இடத்தைய அழிச்சிருவேன். அதுக்கப்புறம் தான் மரணங்கிற நிம்மதியை உனக்கு தருவேன். நீ என்ன பண்ற? மார்வல் ஸ்டுடியோஸின் எக்கோ அனைத்து எபிசோடுகளும் ஸ்ட்ரீமிங் செய்யப்படுகிறது. டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில் மட்டும்.